ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. அதனால இன்றைக்கி நம்ம பேரட் எப்படி செய்யணும்னு ஈஸியாக ட்ராயிங் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெல்கம் டு மெத்தட்ஸ் கார்னர். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு தவறாமல் வரும். ஓகே வயசு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி நீங்கள் வரைஞ்சிட்டு இந்த சன் இப்படி கோடு போட்டுட்டு நீங்கள் பேரட் ஃபஸ்ட்டு எப்படி வரையணுன்னா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. க்ராஸாக இந்த ஒரு ரவுண்டு போட்டுட்டு அந்த இடத்துல இப்படி வளைச்சி இப்படி வந்துட்டு இந்த வழியாக இப்படி போட்டுட்டு இங்கே சின்னதாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி இப்படி போட்டு விட்டுட்டு இப்படி ரவுண்டு இந்த இடத்துல போட்டுட்டு ஒரு 2 புள்ளிங்க இப்படி வச்சுட்டு இப்படி ரவுண்டு போட்டு இப்படி வச்சுட்டு விட்டுருங்க. அப்புறம் மேகம் இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி பண்ணி விட்ருங்க. சன் இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் பென்சிலாலையும் பண்ணலாம், இல்லைனாலும் நீங்கள் கலர் பென்சிலில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வாவ் சூப்பர் டே அப்படின்னு நான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க திருப்பியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு தவறாமல் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது வரைஞ்சிருக்கேன். இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.